Welcome students to the geography class. Till now we have studied about our physiographic division of Tamil Nadu. We studied about all the physical divisions of Tamil Nadu. We explored the mountains, the plateau regions of Tamil Nadu, the plains, as well as the coastal plains. Today we have a very interesting topics about our Tamil Nadu. We are going to focus about the drainage system of Tamil Nadu. Drainage அப்படினா எடுத்த உடனே ஞாபகம் வந்துரும் உங்களுக்கு இந்த சூவேஜ் ஞாபகம் வந்துரும் இல்லையா. சூவேஜ்னா என்னது? சாக்கடை. drainageனா drainage is different from sewage. drainage அப்படின்றதுனா தண்ணியோட ஓடுற பாதை, அதுதான் drainage. எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுது, அது எங்க அப்படியே எங்க நகர்ந்து எங்க போகுது, கடைசி எங்க போய் சேருது, அதோட வழிய ட்ராக் பண்ணி நம்ம போறோம் அப்படின்னா அது பேர் தான் ட்ரைனேஜ். ஓகே, ஸோ திஸ் கான்செப்ட் வி ஆர் கோயிங் டு ஸ்டடி அபவுட் ட்ரைனேஜ். அப்பார்ட் ஃப்ரம் ட்ரைனேஜ் வி வில் பி லுக்கிங் இன் டு சாயில், டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் சாயில் ஆஃப் தமிழ்நாடு அண்ட் கிளைமேட்டிக் கண்டிஷன் ஆஃப் தமிழ்நாடு. வி வில் சி அண்ட் நேச்சுரல் வெஜிடேஷன்ஸ் ஆஃப் தமிழ்நாடு. ஆல் தீஸ் இன்ட்ரெஸ்டிங் topics that we are going to discuss in this session, and we will have one more session. Finally we will be discussing about the disaster management and the natural calamities that have occurred in Tamil Nadu. We will be discussing at the last segment. Okay, so let us without wasting time, let us move into the topic. Today's topic, we are going to see the drainage. Already I have said drainage, the flow of origin of river, from the origin of river to where it finally drains, that pathway is called as a drainage. Rivers of Tamil Nadu are its lifeline appadina uir nadi appadina adu vandha enadhu nammaloada river da, river system. Though it has many rivers, the rivers of Kaveri, Palar, Ponnaiyar, Vaigai and Tamaramarni are notable one. இப்பதான் ரீசெண்டா இந்த மழையில, இந்த நிவார் சைக்ளோன்ல, இந்த பாலார் நதி ஃபுல்லா நிரம்பி வழியுது. அண்ட் யூ கேன் ஜஸ்ட் ஓபன் யுவர் டிவி அண்ட் யூ கேன் வாட்ச் த நியூஸ். சோ ஆல் த ரிவர், இட் இஸ் நான் பெரினியல் ரிவர்ஸ். அதாவது வருஷத்துக்கு அது மழை பெய்யற போதுதான் அந்த நதியில தண்ணி ஓடும். ஸோ அந்த மாதிரி நதி தான் நம்ம கிட்ட இருக்கு சவுத் இந்தியாவில். அது தமிழ்நாட்டில் வி ஹாவ் ஒன்லி நான் பெரினியல் ரிவர்ஸ், இசன்ட் இட்? ஸோ ஆல் நான் பெரினியல் ரிவர்ஸ் இன் தமிழ்நாடு இஸ் ஃப்ளட்டட் வித் வாட்டர் இன் திஸ் சைக்ளோன், நிவர் சைக்ளோன். யூ கேன் ஜஸ்ட் ஓப்பன் யுவர் டிவி அண்ட் யூ கேன் வாட்ச் இட். ஆல் த டேம்ஸ் ஆர் ஃபுல் அண்ட் ஆல் த தே ஆர் ரிலீஸிங் ஆல் த extra water stored in the dam and it is causing a flood. Those things we can see in today's news. Okay, so what are the very interesting important river that is running in Tamil Nadu? Most important river are Palar, Kaveri. First is Kaveri, Palar, Ponnaiyar, Vaigai, Tamaramarni. Okay, right. Most of the rivers of Tamil Nadu originate from Western Ghats and flow towards the east and drain into Bay of Bengal. So Western Ghats merku thodarchi malayil irundhu start aagudhu, appadiye odi vandhu appadiye east side odi vandhu kadaisi enga kalakkudhu, Bay of Bengal kadalla kalakkudhu. All the rivers of the states are non-perennial except Tamaramarni. So ellame vandu ungalku vandu non-perennial da, ana Tamaramarni vandu vatta nadi, adu endha neram thanni odite irukum, adukku vandu flow irukum anda Tamaramarni aathula. It is perennial as it fed both by the west, southwest and northeast monsoon. இந்த தாமிரபரணி வந்து ரொம்ப உங்களுக்கு திருநெல்வேலி கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல உங்களுக்கு அந்த வெஸ்டர்ன் காட்ஸ்லேருந்து ஆரிஜினேட் ஆகுது. ஸோ வெஸ்டர்ன் காட்ஸ்லேருந்து ஆரிஜினேட் ஆகுறதுனால இது ரொம்ப கீழே சவுத்தில் இருக்கிறதுனால ரெண்டு மான்சூன்லேயும் நமக்கு, சவுத் வெஸ்ட் மான்சூன்லையும் ஆஸ் வெல் அஸ் நார்த் ஈஸ்ட் மான்சூன்லையும் அதுக்கு மழை மழை வந்து இந்த இடத்துக்கு, அதாவது அந்த வெஸ்டர்ன் காட்ஸ் ரீஜனில் தாமிரபரணி ரிவர் இடத்துல அதிக மழை இருக்கிறதுனால தாமிரபரணி ஆல் த்ரூ அவுட் த இயர் அதில் வந்து அந்த ரிவரில் வந்து தண்ணி அதிகமாக இருக்கும். அதனால நம்ம என்ன சொல்கிறோம், இட் இஸ் பெரினியல் அப்படின்றோம். இஸ் இட் கிளியர் ஃபார் யூ? நெக்ஸ்ட் காவேரி. காவேரி இஸ் அ 5 mark question. ஐம் கோயிங் டு டிஸ்கஸ் இன் அ டீடைல்டு மேனர். எதெல்லாம் மார்க் பண்ணுறேன்னு பார்த்துக்கோங்க, எப்படி அது போகுதுன்னு பார்த்துக்கலாம். அண்ட் தென் you will be having a clear idea about Kaveri so that you can easily write the 5 mark answer. Before going into the Kaveri as such in the content of the textbook, I would like to show you a map. மேப் பார்த்துட்டு ட்ரேஸ் அவுட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம காவேரிக்கு வந்துடலாம்.
So you can see here Kaveri River. This is Kaveri River. First of all, Kaveri River எங்க இருந்து originate ஆகுது அப்படின்னா, I am showing my cursor. Can you able to see? It is Karnataka. இந்த கர்நாடகால தான் இங்க இருந்து ஓடி வருது காவேரி. காவேரி இங்க ஆரிஜினேட் ஆகுது, அங்க இருந்து ஓடி வருது. அப்படியே தமிழ்நாடு பார்டர், யூ கேன் சீ திஸ் ஒன். நீங்க பாத்தீங்கன்னா தருமபுரி அப்படின்ற டிஸ்ட்ரிக்ட், அந்த டிஸ்ட்ரிக்ட் உள்ளுக்குள்ள ஒகேனக்கல் அப்படின்ற ஒரு ஏரியாக்குள்ளதான் தமிழ்நாடுல என்ட்ர ஆகுது. தருமபுரியில தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ட்ர ஆகுது தருமபுரி டிஸ்ட்ரிக்ட். ஐ எம் ஷோயிங் மை கர்சர், கேன் யூ ஏபிள் டு சீ இட்? எஸ் ஒகேனக்கல். ஒகேனக்கல் ஃபால்ஸ் இருக்கு, அங்க பியூட்டிஃபுல் ஃபால்ஸ் இருக்கு. அங்க போனீங்கன்னா யூ கேன் என்ஜாய் வண்டர்ஃபுல் ஃபால்ஸ். ஸோ இட் இஸ் என்ட்ரிங் தமிழ்நாடு வயா ரிவர் த்ரூ தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் இன் த ரீஜன் ஆஃப் ஒகேனக்கல் ஃபால்ஸ். அப்படியே இந்த ஒகேனக்கல் ஃபால்ஸ் அப்படியே வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், யூ கேன் ஏபிள் டு சீ திஸ் பாலர் ஆல்சோ ஜாயின்ஸ் the Kaveri. Kaveri Palar also join, and both the Kaveri the pathway is captured. You can able to see the Mettur Dam in Salem. You can see inga Salem la inga or Mettur Dam irukku. So inda neer, inda Kaveri neera adu store panni neer pidupu area appdin solluvom, okay ma? So and the Mettur Dam la store aagra thanni extra irukra thanniya da nam vandu பிரிஞ்சு அது வந்து அது ஒரு ஒரு வழியா அது வந்து பிரிச்சு விடுவாங்க. ஸோ அப்படியே நம்ம அந்த அந்த மேட்டூர் டேம்ல இருந்து ஒரு பாதையில வரக்கூடிய காவேரி ரிவர் அப்படியே ஓடி வரும். ஓடி வரும்போது ஏற்கனவே அது பாலா பாலாறுல ஜாயின் ஆயிருக்கு. இங்க பாத்தீங்கன்னா யூ கேன் ஏபிள் டு சி பவானி. பவானி வந்து காவேரியில வந்து ஜாயின் ஆகும். அப்படியே நீங்க பாத்தீங்கன்னா ஐ எம் ஷோயிங் மை கர்சர், யூ கேன் சி த நொய்யல் ஃப்ரம் கோயம்புத்தூர் ஜாயினிங் த காவேரி. அப்படியே பார்த்தனா அமராவதி, அமராவதியும் ஒரு நதி தான், குட்டி நதி, அதுவும் வந்து காவேரியில வந்து சேருது. ஸோ எல்லாமே இங்க மூணு நதிகள் வந்து சேருது, அதாவது காவேரி, நொய்யல், அமராவதி. இந்த மூணுமே இந்த இடத்துல வந்து சேருங்கன்னா திரிவேணி சங்கம், அதாவது மூணு நதிகளும் ஒன்னா வந்து சேருது. இதுதான் வந்து இந்த காவேரி, இந்த ரீஜன் தான் திருச்சி. ஓகே, ஸோ திருச்சியில உங்களுக்கு ஒரு டேம் இருக்கு, யூ கேன் ஏபிள் டு சி அ டேம் கொள்ளிடம் அப்படின்ற அந்த அந்த ஏரியால இருந்து தான் ஃபர்தரா அது ஃபர்தரா அதை வந்து பிரிச்சு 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 தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் எல்லாம் இந்த இந்த கடலூர் டிஸ்ட்ரிக்ட் தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு எல்லாரும் அந்த சேனல் வைஸா அந்த நதி அப்படியே ஓடி போய் கடைசியில எங்க போய் சேருது, பே ஆஃப் பெங்கால போய் சேருது. ஸோ ஒன்ஸ் அகெயின் லெட் அஸ் சி த பாத்வே ஆஃப் காவேரி. காவேரியோட பாத்வே எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுது? இட் ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் கர்நாடகா. ஐ வில் discuss which exact places in the when we are discussing the content, and it enters the Dharmapuri district and it it just runs as Okenakal Falls and just forms a Mettur Dam. It comes to the Mettur Dam and again the Kaveri runs in Tamil Nadu, interior part of the Tamil Nadu. It joins with Bhavani, Noyyal, Amaravati, three tributaries of Kaveri. Okay, tributaries and the small river that contributes its water to the main river. Small river joining the main river is called tributary. So, Kaveri, yara arlan join agaran patar Bhavani, Noyyal and Amaravati. All these three important small rivers, though it is small rivers, but it is a joining in Kaveri, with Kaveri, and the Kaveri is flowing in a very large manner. Idhalan join agamud, adoda Kaveri odu width vandhu jasti ayido. You can see the Kollidam, from the Kollidam, again, from the dam, again, all the Kaveri water is re-channelized to many parts of the delta region. This is called, this is what we call it as a delta region, Kaveri delta region. Okay, so you can see the triangular shape of the river flowing before falling into the Bay of Bengal. It forms many branches and forms a triangular shaped delta region, and this region is called as a Kaveri delta. And finally, all the rivers, small rivers that finally drains in the Bay of Bengal. You can see the Vedaranyam, all these places, you can see beautiful places, the Kaveri finally drains into the Bay of Bengal. So this is the pathway of Kaveri. So I am spending more of time because this question is coming under 5-mark question. Okay, so let us start with the Kaveri. Kaveri is a very important, ஏன்னா இது நம்ம ஊரு தமிழ்நாடு, தமிழ்நாடுக்கு முக்கியமான ரிவர் எதுனா காவேரி. ஸோ அதனால அந்த காவேரி 5-mark question நல்லா தரவு பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
The river Kaveri originated in Talakaveri in Brahmagiri hills of Kodagu districts of Karnataka. இந்த இடத்துக்கு நான் போயிருக்கேன். ரொம்ப அழகான ஒரு பிளேஸ். இங்க ஒரு டெம்பிள் இருக்கும். அந்த டெம்பிள்ல இருந்து அந்த அந்த ஊத்து தண்ணி வரும்ன்றாங்க. அது குட்டியா வரும், அந்த ஸ்ட்ரீம் மாதிரி வரும். ஆனா அவ்வளவு பெருசா காவேரி ஓடிட்டே இருக்கு. தலகாவேரி, அந்த இடம் பேரு தலகாவேரி தான். தல மீன்ஸ் ஆரிஜின். அந்த இடத்துலதான் காவேரி ஆரிஜினேட் ஆகுது. அதனால தலகாவேரி குடகு டிஸ்ட்ரிக்ட் கர்நாடகால தான் ஆரிஜினேட் ஆகுது இந்த வெஸ்டர்ன் காட்ஸ். சோ வெஸ்டர்ன் காட்ஸ் டோட்டல் லென்த் ஆஃப் காவேரி ரிவர் இஸ் 805 கிலோமீட்டர்ஸ் அண்ட் அபவுட் 416 கிலோமீட்டர் ஆஃப் கோட் ஃபால்ஸ் இன் தமிழ்நாடு. சோ டோட்டல் அதோட பாத்வேயோட ஃபுல் கிலோமீட்டர் வந்து 805 கிலோமீட்டர் அண்ட் யூ கேன் ஏபிள் டு சி அதுல பாதி டிஸ்டன்ஸ் வந்து எங்க ஓடுது அப்படின்னா தமிழ்நாட்டுலதான் ஓடுது. 416 கிலோமீட்டர் ஆஃப் கோஸ் ஃபால்ஸ் இன் தமிழ்நாடு. இட் சர்வ்ஸ் இஸ் அ பவுண்டரி பிட்வீன் கர்நாடகா அண்ட் தமிழ்நாடு ஃபார் அ டிஸ்டன்ஸ் ஆஃப் 64 கிலோமீட்டர். சோ 64 கிலோமீட்டருக்கு அது பவுண்டரி மாதிரி ஓடி வந்துட்டு இருக்கு. அந்த பக்கம் நீ பார்த்தனா கர்நாடகா, இந்த பக்கம் பார்த்தா தமிழ்நாடு. அந்த மாதிரி 64 கிலோமீட்டருக்கு அந்த மாதிரி இந்த பவுண்டரி மாதிரி அது ஓடிட்டு வருது. இட் ஃபார்ம்ஸ் ஒகேனக்கல் வாட்டர் ஃபால்ஸ் இன் தருமபுரி டிஸ்ட்ரிக்ட். தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்ல ஒகேனக்கல் ஃபால்ஸா வந்து கொட்டுது. ரொம்ப அழகான பிளேஸ். மேட்டூர் டேம் ஆல்சோ கால்ட் ஸ்டான்லி ரிசர்வாயர். மேட்டூர் டேமுக்கு இன்னொரு ஒரு பேரு ஸ்டான்லி ரிசர்வாயர். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, அவங்க கேட்பாங்க, சம்டைம்ஸ் கேட்பாங்க, வாட் இஸ் அதர் நேம் ஃபார் மேட்டூர் டேம், நீங்க என்ன எழுதுவீங்க? ஸ்டான்லி ரிசர்வாயர். ஏன்னா அவர் தான் அது கட்டினது. அவரோட பேரு அந்த டேமுக்கு வச்சிருக்கோம். இட் இஸ் லொகேட்டட் அக்ராஸ் த ரிவர் இன் சேலம் டிஸ்ட்ரிக்ட். So a tributary called Bhavani joins Kaveri on the right bank about 45 kilometers of Mettur Reservoir. Thereafter, it takes an easterly course to enter into the plains of Tamil Nadu. When you look into the map, you will have a clear picture. அப்படி மேப் பார்த்தே நீங்க அழகா அப்படி எழுதிட்டு வந்ததுல அதுதான் டிஸ்கிரைப் பண்ணிருக்காங்க. டூ மோர் ட்ரிபியூட்ரிஸ். சோ ஆல்ரெடி பவானி ஹவ் ஜாயின்ட் த காவேரி. அது அப்படியே ஓடி வரும்போது இன்னும் ரெண்டு, நொய்யல் அண்ட் அமராவதி. தீஸ் ஆர் த டூ இம்பார்ட்டன்ட் ரிவர்ஸ் தட் கன்ஃபுளுசஸ். கன்ஃபுளுசஸ்னா என்னது? வந்து இணையிறது அந்த ஆன் த ரிவர் பேங்க் ஆஃப் திருமுக்குடல் அப்படின்றோம். இந்த திருமுக்குடல்னா அப்படின்னா இந்த எல்லா இந்த மூணு ரிவரும் ஒன்று சேருது. காவேரி, நொய்யல், அமராவதி, அந்த இடத்த தான் நம்ம என்ன சொல்றோம்? திருமுக்குடல். 10 கிலோமீட்டர்ஸ் ஃப்ரம் கரூர் டிஸ்ட்ரிக்ட். கரூர் டிஸ்ட்ரிக்டுக்குள்ள அது 10 கிலோமீட்டர்ஸ்ல இருக்கு அந்த திருமுக்குடல். ஓகே, இந்த ரிவர் இஸ் வைடர் இன் திஸ் ரீஜன் வேர் இட் இஸ் கால்ல அகன்ற காவேரி. ஸோ நேரவா இருக்கிற, அதாவது குறுகிய ஓடமா ஒரு சின்ன ரிவரா ஓடி வருது. இந்த மூணு ரிவரும் ஜாயின் ஆனவனும் பெரிய நதியா அது மாறி அகன்ற காவேரி. அகன்ற காவேரி தமிழ் வீடு தான். அகன்ற காவேரி என்ன உங்களுக்கு தெரியும்? விரிஞ்சு அதிக பரப்பளவுல ஓடக்கூடிய காவேரி தான் நம்ம என்ன சொல்றோம்? அகன்ற காவேரி. இது உங்களுக்கு புரிஞ்சிச்சு இல்லையா? இன் திருச்சிராப்பள்ளி அப்படியே ஓடி வர்றது திருச்சிராப்பள்ளி டிஸ்ட்ரிக்ட். த ரிவர் பிரான்சஸ் இன்டு டூ பார்ட்ஸ். ஸோ ரெண்டு பார்ட்டா, திருச்சியில வரும்போது ரெண்டு பார்ட்டா வருது. மேல ஓடுறது நார்த் பிரான்ச்னு சொல்றோம், அது பேர் தான் கொல்லிரான் ஆர் கொல்லிடம் சொல்றோம். அண்ட் சதர்ன் பிரான்ச் ரிமைன்ஸ் காவேரி. கீழே இருக்க சதர்ன் பிரான்ச் நம்ம காவேரி சொல்றோம். ஆனா மேல இருக்க ஓடி போற அந்த இன்னொரு மேல இருக்க நார்தர்ன் பிரான்ச் வந்து கொல்லிடம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஃப்ரம் ஹியர் த காவேரி டெல்டா பிகின்ஸ். ஸோ இங்க இருந்துதான் காவேரி டெல்டா ரீஜனே பிகின் ஆகுது. ஓகே, ஆஃப்டர் ஃபுளோயிங் ஃபார் அபவுட் 16 கிலோமீட்டர் டூ பிரான்சஸ் ஜாயின்ஸ் அண்ட் டு ஃபார்ம் ஸ்ரீரங்கம் ஐலாண்ட். இந்த இந்த நார்த் பிரான்ச்சும் கொல்லிடமும் சவுத் பிரான்ச்சும் காவேரியும் அப்படியே ஒரு ரெண்டா பிரிஞ்சு ஒன்னா சேரும் போது அந்த நடுவுல இருக்கிற ஏரியாவை நம்ம என்ன சொல்றோம்? அந்த ஸ்ரீரங்கம் சொல்றோம். ஸோ ஸ்ரீரங்கம் வந்து ரெண்டு பக்கமும் அது ஃபுல்லாவே சுத்தியும் என்னது? நதி தான் ஓடிட்டு இருக்கிறதுனால அதை நம்ம ஸ்ரீரங்கம் ஐலாண்ட் அப்படின்றோம். புரிஞ்சுச்சா உங்களுக்கு? இந்த கிராண்ட் அணைக்கட் கல்லணை உங்களுக்கு தெரியும். கிராண்ட் அணைக்கட் It's a big dam, isn't it? Also called as Kallanai was built across the river Kaveri. So, in the south branch, ஓடிட்டு வர அந்த ஏரியால தான் அந்த ரிவர் காவேரியில தான் கல்லணை கட்டப்பட்டிருக்கு. ஆஃப்டர் கல்லணை the river breaks into large number of distributaries. So, அந்த நீங்க போனீங்கன்னா நீங்க பாத்தீங்கன்னா when you can see the dam. டேம் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பக்கம் சேனலைஸ் பண்ணி அப்படி அப்படியே விட்டு வச்சிருப்பாங்க. அந்த அஞ்சு பக்கம் ஓடிட்டு இருக்கும் தண்ணி. அஞ்சு டைரக்ஷன்லயும் அஞ்சு ஆறு டைரக்ஷன்லயும் அது பாட்டு ஓடிட்டே இருக்கும். சோ அதுதான் அந்த இடத்துல தான் அதை வந்து சேனலைஸ் பண்ணி அதை வந்து அதோட வழியை மாத்தி மாத்தி எல்லா இடத்துக்கும் எல்லா ஏரியாக்கும் டிஸ்ட்ரிபியூட் ஆகுற மாதிரி நெட்வொர்க் பண்ணி வச்சிருக்காங்க. அண்ட் திஸ் ஃபார்ம்ஸ் அ நெட்ஒர்க் ஆல் ஓவர் த டெல்டா. ஸோ இந்த மாதிரி ஓடுற நதிகள் தான் அது கடைசியா அது எல்லாம் எல்லாம் ஊருக்கு குட்டி குட்டியா ஓடி பிரான்ச் ஃபர்தரா பிரான்ச் ஆகி ஃபைனலா இட் இஸ் என்ட்ரிங் இன் டு த பே ஆஃப் பெங்கால். ஓகே, நெக்ஸ்ட். The network of distributaries within Delta of Kaveri in the coast is called as a Garden of Southern India.
ஸோ இந்த மாதிரி டெல்டா ரீஜனை தான் நம்ம என்ன சொல்றோம்னா கார்டன் ஆஃப் சதர்ன் ரீஜியா. ஐ எம் ஹைலைட்டிங் திஸ் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். நெட்ஒர்க் ஆஃப் டிஸ்ட்ரிபியூட்டரிஸ் வித் இன் த டெல்டா ஆஃப் காவேரி இன் த கோஸ்ட் இஸ் கால்ட் இஸ் அ கார்டன் ஆஃப் சதர்ன் இண்டியா. ஓகே, இட் இமர்ஜஸ் இன் டு பே ஆஃப் பெங்கால் டு த சவுத் ஆஃப் கடலூர். ஸோ ஃபைனலாக கடலூர்ல போய் கடலூர் டிஸ்ட்ரிக்ட்ல பே ஆஃப் பெங்கால்ல போய் கலக்குது. ஓகே, ஸோ தீஸ் ஆர் த ஐலாண்ட்ஸ் தட் இஸ் நோட்டபிள் ஐலாண்ட் ஆஃப் தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் ஐலாண்ட் இருக்கு? ஆமா இருக்கு. பாம்பன், ஹரி, குருசாதை, நல்ல தண்ணி தீவு, புலிவாசல், ஸ்ரீரங்கம், உப்பு தண்ணி ஐலாண்ட் கிரவுண்ட், காட்டுப்பள்ளி ஐலாண்ட், குபல் ஐலாண்ட் அண்ட் விவேகானந்தா ராக் மெமோரியல் ஆர் சம் ஆஃப் த மேஜர் ஐலாண்ட்ஸ் ஆஃப் தமிழ்நாடு. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஞாபகம் வச்சுக்கோங்க. 2 மார்க்ல கண்டிப்பா கேட்பாங்க, அட்லீஸ்ட் ஒரு 4 ஞாபகம் வச்சுக்கோங்க. உப்பு தண்ணி உங்களுக்கு தெரியும், நல்ல தண்ணி தெரியும், ஸ்ரீரங்கம் தெரியும், பாம்பன் தெரியும், இந்த 4 ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அண்ட் ஈவன் விவேகானந்தா ராக் மெமோரியல் வென் யூ கோ டு கன்னியாகுமரி யூ கேன் ஏபிள் டு சீ தட். ஸோ அது வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு ஏரியா, அது ஒரு வந்து ஒரு ஐலாண்ட் மாதிரி இருக்கு. அதனால அதனை நம்ம வி ஆர் டெல்லிங் தட் இட் இஸ் ஐலாண்ட் ஆஃப் தமிழ்நாடு. நெக்ஸ்ட் வி வில் சி ஆஃப்டர் காவேரி. காவேரி தான் ரொம்ப பெரியசு. அதை அதுக்கு அடுத்த லெவல்ல யார் எந்த நதி இருக்கு அப்படின்னா பாலாறு. பாலாறு ரிவர் ரைசஸ் பியாண்ட் தலகவரா வில்லேஜ் இந்த கொல்லூர் டிஸ்ட்ரிக்ட் ஆஃப் கர்நாடகா. இதுவும் வந்து கர்நாடகாதெல்லாம் ஆரிஜின் ஆகுது, பட் இட் இஸ் என்டரிங் இன் டு தமிழ்நாடு. த பாலாறு ட்ரெயின்ஸ் அண்ட் ஏரியா ஆஃப் 17,871 ஸ்கொயர் கிலோமீட்டர். அதோட ஓட்டம், அதோட எந்த ஏரியாவுக்கு அதெல்லாம் கவர் ஆகுதுன்னு தான் இது ட்ரெயின் அப்படின்றத நம்ம சொல்றோம். ஓகே, yes, out of which nearly 57% lies in Tamil Nadu and rest of its states of Karnataka, Andhra Pradesh. Okay, next, Ponnai Gondinia Nadi Malathar Chaiyar and Kiliyar are its major tributaries. Tributaries na just now I said small rivers that joins the main river are called as a tributaries. Its total length is 348 kilometers, out of which 222 kilometer of course falls in Tamil Nadu. It flows through the districts of Vellore, Kanchipuram before entering into the Bay of Bengal near Koovattur. Koovattur inge da irukku, pakkathula da irukku. Yes, so Palaru is draining in the Bay of Bengal near Koovattur. And now we will look into the next river, தென் பெண்ணையாறு, தென் பொன்னையாறு. ரெண்டு பேரும் இருக்கு, எது வேணா கூப்பிடலாம் நம்ம. தென்னாலே வந்து சவுத். இட் ஆரிஜினேட்ஸ் ஃப்ரம் த ஈஸ்டர்ன் ஸ்லோப்ஸ் ஆஃப் நந்தி துர்கா ஹில்ஸ் இந்த ஈஸ்டர்ன் கர்நாடகா. எல்லாமே வெஸ்டர்ன் காட்ஸ்ல இருந்து ஆரிஜினேட் ஆகுது. வெஸ்டர்ன் காட்ஸ் பாதி வந்து அந்த பக்கம் மேல வந்து கர்நாடகா இருக்கும், இந்த பக்கம் நமக்கு வந்து வெஸ்டர்ன் சைட்ல பாத்தீங்கன்னா கேரளா இருக்கும். ஓகே, கர்நாடகா. இட் ட்ரெயின்ஸ் அண்ட் ஏரியா ஆஃப் 16,019 ஸ்கொயர் கிலோமீட்டர், ஆஃப் விச் நியர்லி 77% லைஸ் இன் தமிழ்நாடு. ஸோ இட் flows for a distance of 247 kilometers in southeasterly direction in districts of Krishnagiri, Dharmaburi, Velur, Tirunamalai, Kadalur and Vilupuram. It branches into two via Gadilam and Ponnaiyar near Tirukoyilur Anaikat. Gadilam joins the Bay of Bengal near Kadalur and Ponnaiyar near the Union Territory of Puducherry. Chinnar and Markanda Vanayar and Pambar are its tributaries. Heavy rain at the river causes sudden but short-lived floods. The river is extensively damaged for irrigation, especially in Tamil Nadu. These are reservoirs at Krishnagiri and Sathanur across this river. ஸோ இந்த ரிவர்ல தான், பொன்னையர் ரிவர்ல தான் சாத்தனூர் டேம் இருக்கு, கிருஷ்ணகிரி டேம் இருக்கு. ஸோ இந்த இந்த ரிவர் நடுவில் தான் இந்த ரெண்டு டேமும் கட்டி வச்சிருக்காங்க. பொன்னையர் இஸ் கன்சிடர் சேக்ரட் பை ஹிந்துஸ் அண்ட் ஃபெஸ்டிவல்ஸ் ஆர் ஹெல்ட் டியூரிங் தமிழ்நாடு ஆஃப் தமிழ் மந்த் ஆஃப் தை, ஜான்வரி அண்ட் பிப்ரவரி. இது ரொம்ப ரொம்ப நோட்டட் ஒன். ஓகே, தமிழ்நாடு இது ரொம்ப ரொம்ப ஃபேமஸ், பொன்னையர் நதி. ஓகே, எஸ். நெக்ஸ்ட் வைகை. வை கை, உன்னோட கைய வை அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை இது. வைகை ரிவர் அரைசஸ் ஃப்ரம் தி ஈஸ்டர்ன் ஸ்லோப்ஸ் ஆஃப் வரசநாடு ஹில்ஸ் ஆஃப் வெஸ்டர்ன் கார்ட்ஸ் ஆஃப் தமிழ்நாடு. இட் ட்ரெயின்ஸ் அண்ட் ஏரியா ஆஃப் 7,741 ஸ்கொயர் கிலோமீட்டர் விச் லைஸ் என்டையர்லி இந்த ஸ்டேட்ஸ் ஆஃப் தமிழ்நாடு. மொத்தமே வைகை ரிவர் தமிழ்நாட்டுக்கு தான் ஆரிஜினேட் ஆகுது, தமிழ்நாட்டில் தான் ஓடுது. இட் ஃப்ளோ த்ரூ த டிஸ்ட்ரிக்ட்ஸ் ஆஃப் மதுரை, சிவகங்கா அண்ட் ராமநாதபுரம். இட்ஸ் லென்த் இஸ் 258 கிலோமீட்டர். இட் டிஸ்சார்ஜ் இஸ் வாட்டர் இன் டு த
ராம்நாட் பிக் டேங்க் அண்ட் சம் அதர் ஸ்மால் டேங்க்ஸ். சர்ப்ளஸ் வாட்டர் ஃப்ரம் த டேங்க் இஸ் ஃபைனலி டிஸ்சார்ஜ் இன் டு பால் ஸ்ட்ரீட் நியர் ராமநாதபுரம். அண்ட் தாமிரபரணி, தாமிரபரணி இது இது பேரே வந்து அற்புதமான ஒரு பேர். தாமிரம், தாமிரம் அப்படின்னா காப்பர், வருணி அப்படின்னா ஸ்ட்ரீம், அதுதான் இங்க கொடுத்துருக்காங்க. த நேம் இன்டர்பிரேட் ஆஸ் தாமிரம், தாமிரம்னா காப்பர் அண்ட் வருணி ஸ்ட்ரீம் ஆஃப் ரிவர். அப்படின்னா இந்த இந்த தண்ணியில என்ன இருக்கு அப்படின்னா, இந்த தண்ணியில நிறைய காப்பர் எலிமெண்ட் வந்து அதிகமா, ரிச் ஆஃப் காப்பர் இருக்கு. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க காப்பர்ல ஒரு வெசல்ல நம்ம தண்ணி ஊத்தி குடிச்சோம்னா ரொம்ப நல்லது அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்களே. இந்த தண்ணியில இயற்கையாவே காப்பர் வந்து எலிமெண்ட் வந்து கலந்துருக்கு. அது வந்து ரொம்ப ரொம்ப மைன்யூட்டா அது தேவையான அளவுல டிசால்வ் ஆயிருக்கு. அதனால இந்த தண்ணி குடிச்சா ரொம்ப நல்லது. அண்ட் வென் இட் இஸ் ஆல்சோ வெரி வெரி இம்பார்ட்டன்ட் காம்பனன்ட், மைக்ரோ எலிமெண்ட் ஃபார் பிளான்ட் நியூட்ரிஷன். அதனால பிளான்ட் வந்து இந்த தண்ணியில நல்லா வளரும். ஓகேவா? த வாட்டர் ஆஃப் திஸ் ரிவர் கிவ்ஸ் அ காப்பர் லைக் அப்பியரன்ஸ் டியூ டு தி பிரசன்ஸ் ஆஃப் டிசால்வ்ட் சஸ்பெண்டட் ரெட் சாயில். இட் ஆரிஜினேட்ஸ் ஃப்ரம் தி பீக் இன் பொதிகை ஹில்ஸ். ஸோ இந்த தாமிரபரணி எங்க இருந்து ஆரிஜினேட் ஆகுது? பொதிகை ஹில்ஸ். இந்த தாமிரபரணியோட ஸ்பெஷாலிட்டி என்னது? இட் இஸ் அ பெரினியல் ரிவர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏன்னா இதுல திஸ் ரிவர் இஸ் ஃபெட். இதுக்கு தண்ணி வந்து எங்க இருந்து வந்து ரெண்டு மான்சூன்ல இருந்து வரும், சவுத் வெஸ்ட் மான்சூன் அஸ் வெல் அஸ் நார்த் வெஸ்ட் மான்சூன். ஆன் தி வெஸ்டர்ன் காட்ஸ் அபோவ் பாபநாசம் இன் அம்மா சமுத்திரம் தாலுக், இந்த ரெண்டு வைகை தாமிரபரணி முழுக்க முழுக்க தமிழ்நாட்டிலேயே ஆரிஜின் ஆகுது, தமிழ்நாட்டிலேயே ஓடி ஓடி வருது. பாபநாசம் இந்த அம்மா சமுத்திரம் தாலுக், த ஆரிஜின் ஆஃப் ரிவர் இஸ் அசோசியேட் வித் சேஜ் அகஸ்தியர். அகஸ்தியர் தான் இந்த தாமிரபரணி உருவாகிறதுக்கு ஒரு ஒரு ஸ்டோரி இருக்கு. அண்ட் இட் கோர்சஸ் த்ரூ த டிஸ்ட்ரிக்ட்ஸ் ஆஃப் திருநெல்வேலி, தூத்துக்குடி அண்ட் ஃபைனலி ஃப்ளோ இன்டு த பே ஆஃப் பெங்கால் நியர் புன்னை கயல் இன் தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட், கரையர், செர்வலர் அண்ட் மணிமுத்தாறு, கந்தாநதி, பச்சையர், சித்தார் அண்ட் ராமநாதி ஆர் இட்ஸ் மெயின் ட்ரிபியூட்ரிஸ். இட் இஸ் ஒன்லி பெரினியல் ரிவர் இன் சவுத் இந்தியா. ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஒன்லி பெரினியல் ரிவர் இன் சவுத் இந்தியா எதுனா தாமிரபரணி, தாமிரபரணி. ஒன்ஸ் அகேன் ஐ எம் டெல்லிங் யூ, ஸோ ஃபார் வி ஹவ் சீன் ஆல் த மேஜர் ரிவர்ஸ் ஆஃப் தமிழ்நாடு. இதில் பார்த்துடலாமா? இதில் பார்க்கலாம். நீங்கள் யூ கேன் சி த பாலாறு, யூ கேன் சி இயர் பாலாறு, இயர் பாலாறு, ஐ எம் ஹைலைட்டிங் இயர் பாலாறு அண்ட் காவேரி. யூ ஆல்ரெடி யூ நோ காவேரி ரிவர், ஜஸ்ட் நவ் வி டிஸ்கஸ்ட். நொய்யல் ரிவர், அமராவதி அண்ட் பவானி, இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அண்ட் வைகை பாருங்க, வைகை யூ கேன் ஏபிள் டு சி. அண்ட் ஃபைனலி யூ ஜஸ்ட் நவ் வி ஸ்டடிட் அபவுட் தாமிரபரணி அண்ட் பொன்னையர். இதுதான் பொன்னையர் ரிவர். ஸோ சாத்தனூர் டேம் இங்கே தான் பொன்னையர் ரிவர் ஓடி வருது. பொன்னையர் ரிவர், சாத்தனூர் டேம், யூ கேன் ஏபிள் டு சி திஸ் பொன்னையர். ஆல் த மேஜர் ரிவர்ஸ் ஆஃப் தமிழ்நாடு வி ஹவ் கம் அக்ராஸ். நவ் வி வில் ஸ்டடி அபவுட் த இம்பார்ட்டன்ட் வாட்டர் ஃபால்ஸ் டிஸ்ட்ரிக்ட்ஸ். எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்ல என்னென்ன வாட்டர் ஃபால்ஸ், தமிழ்நாட்டில் எத்தனை வாட்டர் ஃபால்ஸ் இருக்கு, எவ்வளவு அற்புதமான வாட்டர் ஃபால்ஸ் இருக்கு தெரியுமா உங்களுக்கு? தர்மபுரி ஜஸ்ட் நவ் வி டிஸ்கஸ், ஓகே நக்கல், பியூட்டிஃபுல் பிளேஸ். அங்க போனீங்கன்னா ஃப்ரெஷ்ஷா மீனும் கிடைக்கும், போட்டிங் போகலாம், ரொம்ப அழகான பிளேஸ். யூ டோன்ட் மிஸ் இன் யுவர் லைஃப் டைம் ஒன்ஸ் யூ கோ வித் யுவர் பேரண்ட்ஸ் அண்ட் என்ஜாய் த ஓகே நக்கல் ஃபால்ஸ். சோ வண்டர்ஃபுல் இட் இஸ். திருநெல்வேலி, திருநெல்வேலி போனீங்கன்னா நீங்க வந்து குற்றாலமா மிஸ் பண்ணவே முடியாது. குற்றாலம், ஐந்தருவி, இதெல்லாம் ரொம்ப அழகான ஃபால்ஸ். அண்ட் தேனினா கம்பக்கரை அண்ட் சுருளி ஃபால்ஸ், இதெல்லாம் இருக்கு. அண்ட் ரொம்ப சொல்லணும் அப்படின்னா சேலம்ல கிளியூர் ஃபால்ஸ். அண்ட் வென் யூ கம் டு கன்னியாகுமரி, திருப்பருப்பு ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். திருப்பருப்பு அட்லீஸ்ட் ஒரு 5 டிஸ்ட்ரிக்ட்ஸ் அண்ட் ரெஸ்பெக்டிவ் வாட்டர் ஃபால்ஸ் யூ ரிமெம்பர். ஓகே, அண்ட் நவ் வி ஆர் கோயிங் டு சீ த கிளைமேட் ஆஃப் தமிழ்நாடு. ஐயோ, ஓகே, we have already studied about Tamil Nadu of I'm sorry, we have already studied about the climate of India, and the same climatic condition prevails in Tamil Nadu also. Ella India ke muttum adhe maadhiri dhaan climate, adanalae konja konja difference. Nama Tamil Nadu mattum concentrate panni padikka porom, adanalae you must be very careful. And rest of the things what we have studied in India is same for Tamil Nadu also, because we are when we are talking of Tamil Nadu exclusively, we are in the tropical region.
பட் நார்த் இந்தியா பார்த்தோம்னா பார்த்தீங்கன்னா சப்ட்ராபிக்கல் ரீஜனில் போயிடுது நார்த் இந்தியா. ஏன்னா ட்ராபிக் ஆஃப் கேன்சருக்கு மேலே இருக்கிறது சப்ட்ராபிக்கல் ரீஜன்ஸ், ட்ராபிக் ஆஃப் கேன்சருக்கு கீழே டுவர்ட்ஸ் யூக்வேட்டர் இருக்கிறது ட்ராபிக்கல் ரீஜன். ஓகே, ஸோ தமிழ்நாடு லைஸ் இந்த ட்ராபிக்கல் ரீஜன். யூ ஹவ் ஆல்ரெடி லேர்ன் இந்த ட்ராபிக் ஆஃப் கேன்சர் டிவைட்ஸ் இந்தியா ரஃப்லி இன்டு டூ ஈக்குவல் பார்ட்ஸ் அண்ட் தமிழ்நாடு ஸ்டேட் லை இன் த சவுத் ஆஃப் ட்ராபிக் ஆஃப் கேன்சர் விச் இஸ் வெரி நியர் டு த ஈக்வேட்டர். As it receives vertical sunrays, the temperature of the state is high, relatively high throughout the year, though the state falls within the hot. So, நம்மளோட region வந்து equator இருக்கிறதுனால நமக்கு எப்பவுமே இந்த vertical sunrays இருக்கிறதுனால temperature ஹையா தான் இருக்கும் all throughout the year. And hot climate zone, நம்மளது east coast of Tamil Nadu enjoys tropical maritime climate. அதே மாதிரி நமக்கு வந்து east side ஃபுல்லாகவே நமக்கு கடலோரம் இருக்கிறதுனால பெஸ்ட் கிளைமேட், அதாவது அதிகம் சூடம் இருக்காது, அதிகம் உஷ்ணமும் இருக்காது, கடலோர மாவட்டங்கள்லாம் ரொம்ப அழகான ஒரு ஸ்டேபிளான ஒரு டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணும் பிகாஸ் வி ஆர் வெரி நியர் டு தி சீ. அதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். பே ஆஃப் பெங்கால் அண்ட் இந்தியன் ஓஷன் இன்ஃப்ளூயன்ஸ் த கிளைமேட் ஆஃப் த கோஸ்டல் ரீஜன்ஸ். ஸோ நமக்கு வந்து பே ஆஃப் பெங்காலும் இந்தியன் ஓஷன்ல இருக்கிற ஃபார்ம் ஆகிற அந்த டிப்ரெஷன்ஸ் தான் அதிகம் நமக்கு டிஃப்ரெண்டான ஒரு கிளைமேட்டிக் சீசன்ஸை கொடுக்குது. ஓகே, வைல் த ஈஸ்ட் கோஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ட்ராபிக்கல் மேரிடைம் கிளைமேட், த வெஸ்டர்ன் ரீஜன்ஸ் ஆஃப் தமிழ்நாடு என்ஜாய்ஸ் அ மவுண்டன் கிளைமேட். ஸோ நமக்கு ஈஸ்ட் ரீஜன், அதாவது தமிழ்நாடு சென்னை இந்த கடலோர பகுதி, புதுச்சேரி கடலூர் இந்த விழுப்புரம் இந்த ராமநாதபுரம் தூத்துக்குடி இதெல்லாமே வந்து ஈஸ்ட் கோஸ்ட் ரீஜன், அதனால அது கடல் கிளைமேட் இருக்கும், அதாவது மேரிடைம் கிளைமேட்னு சொல்லுவோம். அது கடல் இருக்கிறதுனால பக்கத்துலேயே கடல் இருக்கிறதுனால அது ட்ராபிக்கல் மேரிடைம் கிளைமேட். ஆனால் இந்த பக்கம் நீங்கள் வெஸ்டர்ன் பக்கம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் நீலகிரி இந்த மாதிரி எந்த ரீஜன் தேனி அந்த ரீஜன்லாம் வந்து வெஸ்டர்ன் காட்ஸ் பக்கத்துலேயே இருக்குது. ஓகேவா, ஸோ அதனால தே என்ஜாய் ஆர் தே எக்ஸ்பீரியன்ஸ் அ மவுண்டெயினஸ் கிளைமேட். லோ ஆல்டிடியூட் அண்ட் டிஸ்டன்ஸ் ஃப்ரம் த சீ ஆர் த ரீசன்ஸ் ஃபார் த ஹை டெம்பரேச்சர் அண்ட் ட்ரை கண்டிஷன் சென்ட்ரல் பார்ட் ஆஃப் த தமிழ்நாடு. இந்த பக்கம் வந்து கடல் இருக்குது, அந்த பக்கம் மவுண்டன் இருக்கிறதுனால நடுவில் இருக்கிற சில ரீஜன், அதாவது இந்த மதுரை இங்க இருக்கிற பாத்தீங்கன்னா இந்த மதுரை திருச்சி இந்த ஏரியாலாம் கொஞ்சம் ட்ரையா இருக்கும். ஓகேவா, இந்த மைக்ரேஷன் வெர்டிகல் சன்ரைஸ் லீட்ஸ் டு தி ஃபார்மேஷன் ஆஃப் டிஃபரன்ட் சீசன்ஸ் இன் தமிழ்நாடு ஆஸ் ஃபாலோஸ். ஸோ சேம் ஆல் திஸ் திங்ஸ் வாட் வி ஹவ் ஸ்டடிட் இன் ஃபார் இந்தியா இஸ் சேம் ஃபார் தமிழ்நாடு ஆல்சோ. ஸோ வி ஹவ் ஃபோர் சீசன்ஸ், விண்டர் சீசன், சம்மர் சீசன், சவுத் வெஸ்ட் மான்சூன் அண்ட் நார்த் ஈஸ்ட் மான்சூன் சேம். ஸோ விண்டர் சீசன் ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் ஜான்வரி பிப்ரவரி, சம்மர் சீசன் மார்ச் டு மே, அண்ட் சவுத் வெஸ்ட் மான்சூன் ஜூன் செப்டம்பர், அண்ட் நார்த் ஈஸ்ட் மான்சூன் அக்டோபர் டு டிசம்பர். நம்ம இந்த நார்த் ஈஸ்ட் மான்சூன்ல தான் இருக்கிறோம், அதனால தான் இந்த மழை இந்த சைக்ளோன்லாம் ஃபார்ம் ஆகுது. நமக்கு மட்டும்தான் மழை வருது, மற்ற ரீஜனுக்கெல்லாம் மற்ற ஸ்டேட்ஸ்க்கெல்லாம் மழை கிடையாது. அதுதான் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷாலிட்டி. வந்ததுன்னா கண்டிப்பா இந்த ஆந்திரா தமிழ்நாடு ஒரிசா இங்கதான் வரும் மழை, மற்ற உள் ரீஜன்ல எல்லாம் மழை கிடையாது. ஓகே, ஸோ லெட் அஸ் ஸ்டார்ட் வித் ஃபர்ஸ்ட் ஒன், விண்டர் சீசன். விண்டர் சீசன்ல எப்படி இருக்கும்? டியூரிங் ஜனவரி பிப்ரவரி த வெர்டிகல் ரேஸ் ஆஃப் த சன் ஃபால்ஸ் பிட்வீன் டிராபிக் ஆஃப் கேப்ரிகான். So, உங்களுக்கே தெரியும், ஆல்ரெடி we have discussed, isn't it? Hence, Tamil Nadu and India on a whole receives slanting rays from the sun. அதனால so weather is slightly cooler during these months. The winter temperature in Tamil Nadu varies from 15 degrees Celsius to 25 degrees Celsius. However, in the hill stations, ஏன் ஹில் ஸ்டேஷன்ல இன்னும் கூலராக இருக்கும், ஏன்னா அது ஆல்டிடியூட் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியும் நார்மல் லேப்ஸ் ரேட், isn't it? The winter temperature drops below 5 degrees Celsius occasionally. Some valley in the Nilgiris record even 0 degrees Celsius. This drops in the temperature leads to formation of thick mist and frost. This season is practically dry. And we, when we talk of summer, summer polandu kattum illaya namakku, the apparent migration of sun towards the north during March. So on the time la namakku vandu equator ku nera irukum nammalude sun oda vertical rays, adanal namma pakkathile irukkuradunal namakku innum hot a irukum. March, April, May results in the reception of vertical sun rays by the South India, and thus there is a steady rise in temperature from the equator. Hence Tamil Nadu, located to the south of Tropic of Cancer, experiences high temperature. Generally, what is the temperature we varies from? The temperature varies from 30 degrees Celsius to more than 40 degrees Celsius. இது வந்து on an average சொல்லிருக்காங்க. During this season, particularly the month of May, southern part of the state receives some rainfall from pre-monsoon showers. ஸோ அந்த மந்தோட இந்த சம்மர் மந்தோட எண்டில் தான் வந்து ப்ரீ மான்சூன் ஷவர் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். உங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி வி ஹவ் ஸ்டடி சவுத் வெஸ்ட் மான்சூன் ஸ்டார்ட் ஆகும், அது பேர் தான் என்னது மேங்கோ பிளாசம் ஷவர், அண்ட் சம் பார்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கன்வென்ஷனல் ரெயின்ஃபால். நெக்ஸ்ட் சவுத் வெஸ்ட் மான்சூன்.
சவுத் வெஸ்ட் மான்சூன் ஆல்ரெடி வீணும். சவுத் வெஸ்ட் மான்சூன்ல ரெண்டு பிரான்ச் வருது, ஒன்னு வந்து அரேபியன் சி பிரான்ச், இன்னொன்னு பே ஆஃப் பெங்கால் பிரான்ச். அரேபியன் சி வர பிரான்ச் யூனோ தட் வெஸ்டர்ன் காட்ஸ் பக்கத்திலே இருக்கிற எல்லா டிஸ்ட்ரிக்ட்ஸ்க்கும் மழை இருக்கும், ஆனா பே ஆஃப் பெங்கால் வர பிரான்ச் ட்ரையா போயிடும், ஏன்னா அது கடல்லே போயிடும். அண்ட் விச் இஸ் தமிழ்நாடு லை பேரல் டு த பே ஆஃப் பெங்கால் பிரான்ச், தேர்ஃபோர் தேர் வில் நாட் பி மச் ரெயின் இன் த சவுத் வெஸ்ட் மான்சூன். ஸோ சவுத் வெஸ்ட் மான்சூன்ல எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்ல, அதாவது வெஸ்டர்ன் காட்ஸ் ஒட்டி இருக்க டிஸ்ட்ரிக்ட்ஸ் மட்டும் தான் மழை இருக்கும், கேரளாக்கு அதிக மழை இருக்கும், அது பக்கத்துல இருக்கிற அந்த மலையோரம் இருக்கிற அந்த ஃபுட்ஹில்ஸ்ல இருக்கிற அந்த டிஸ்ட்ரிக்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மழை இருக்கும். ஆனா இன்டீரியர் ரீஜன்ல எல்லாம் நம்ம சென்னை அந்த மாதிரி ரீஜன் கோஸ்டல் ரீஜனுக்குலாம் மழை கிடையாது, அது உங்களுக்கு தெரியும். த இன்டென்ஸ் ஹீட்டிங் ஆஃப் த லேண்ட் மாஸ் ஆஃப் த நார்த் பை த சன் டியூரிங் த மார்ச் டு மே கிரியேட்ஸ் அ வெல் டெவலப்ட் லோ பிரஷர் இன் த நார்த் இந்தியா விச் டிராஸ் விண்ட் ஃப்ரம் த இந்தியன் ஓஷன். திஸ் ரிசல்ட் இன் த ஃபார்மேஷன் சவுத் வெஸ்ட் மான்சூன் டியூரிங் திஸ் சீசன். தமிழ்நாடு இஸ் லொகேட்டட் இன் த ரெயின் ஷேடோ ரீஜன், உங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கோங்க. தமிழ்நாடு சவுத் வெஸ்ட் மான்சூன்ல ரெண்டு பிரான்ச் இருக்கு, அந்த ரெண்டு பிரான்ச்ல அரேபியன் சி பிரான்ச்சுக்கு தமிழ்நாடு லொகேட்டட் இன் த ரெயின் ஷேடோ ரீஜன். ரெயின் ஷேடோ ரீஜன்ல கொஞ்சம் மழை பதிவு தான். ஆஸ் எ ரிசல்ட் தமிழ்நாடு ரிசீவ்ஸ் ஒன்லி மியர்க் rainfall from this rainfall monsoon. Rainfall during this season decreases from the west to east. Coimbatore Plateau receives an average 50 cm rainfall. However, the south southern districts like Kanyakumari, Tirunelveli and Nilagiri records 50 to 100 cm rainfall during this period. The rainfall is scanty in the eastern parts of the state. Now let us see the northeast monsoon. Northeast monsoon idhe season na namba padikirame indha season ipo yerkane oru depression form aayi mudinjathu. Nivar puyal vandhathu ungalku theriyum, you would have seen in TV how the cyclone have moved from the Bay of Bengal towards Puducherry, Karaikal, all these things you would have seen, continuously seen in the news. So you can easily assimilate. Neenga paathinaale ungalku therinjidum, it's a northeast monsoon. Northeast monsoon season commences from the month of October and lasts till mid-December. Mid-December varaikum namakku northeast monsoon. The high pressure created over the Central Asia and northern parts of India becomes the source of northeast monsoon winds. The apparent migration of the sun from a tropic of Cancer to tropic of Capricorn causes a change in receiving temperature and air pressure during the season. It makes the wind to blow from towards Bay of Bengal from North India and get deflected to Coriolis force and takes the northeast direction. Hence, it is known as northeast monsoon. As the northeast monsoon is part of returning of southwest monsoon main, it is also called as a retreating monsoon. இது ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம், கிளைமேட் ஆஃப் இந்தியாவில் ரிட்ரீட்டிங் மான்சூன் தான் இன்னொரு பேர் நார்த் ஈஸ்ட் மான்சூனுக்கு. திஸ் இஸ் த மெயின் ரெய்னி சீசன் ஆஃப் தமிழ்நாடு அக்கௌண்டிங் ஃபார் இட்ஸ் 48% ஆஃப் ஆனுவல் ரெயின்ஃபால். கோஸ்டல் டிஸ்ட்ரிக்ட்ஸ் ஆஃப் ஸ்டேட்ஸ் கெட் நியர்லி 60% ஆஃப் ஆனுவல் ரெயின்ஃபால். ஸோ நமக்கு மொத்த தமிழ்நாடுக்கு மொத்த ஆனுவல் ரெயின்ஃபாலில் இந்த 48% எதில் கிடைக்குதுன்னா நார்த் ஈஸ்ட் மான்சூனில் தான் கிடைக்குது. கோஸ்டல் டிஸ்ட்ரிக்ட் இன்னும் அதிகமா ஆனுவல் ரெயின்ஃபால் வந்து 60% ஆஃப் ஆனுவல் ரெயின்ஃபால், வருஷத்துக்கு 60% ரெயின்ஃபால் நம்ம இந்த நார்த் ஈஸ்ட் மான்சூன்ல இருந்து கிடைக்குது. அண்ட் இன்டீரியர் டிஸ்ட்ரிக்ட்ஸ்க்கு 40-50% ஆனதுனால ஆவரேஜா தமிழ்நாடுக்கு ஆவரேஜா இதுதான் அமௌண்ட், 48% ஆஃப் ஆனுவல் ரெயின்ஃபால். இஸ் இட் கிளியர் ஃபார் யூ? டிராபிக்கல் சைக்ளோன்ஸ், கண்டிப்பா டிராபிக்கல் சைக்ளோன்ஸ் வரும் இந்த மழை காலத்துல, நமக்கு வந்து புயலும் உருவாகும். ஆர் காமன் டியூரிங் த சீசன். சைக்ளோன் ஆரிஜினேட் ஃப்ரம் பே ஆஃப் பெங்கால் பிரிங்கிங் ஹெவி ரெயின்ஃபால் டு த ஈஸ்ட் கோஸ்ட் ரீஜன் ஆஃப் தமிழ்நாடு. நீங்க நல்லா இதை உணர்ந்திருப்பீங்க. More than 50% of the states receives rainfall of received from tropical cyclone during this period, and east coast region receives 100 to 200 cm of rainfall. The rainfall received by the central and northwestern parts is 50 to 100 cm. The cyclone sometimes disturbs the cultivation of crops and causes severe damage to life and property. You are seeing the TV, I need not explain more, isn't it? So ethana vayal vandu naasam aachu, payar naasam aachu, vaalmarum thoppu ella saanjiruchu, neenga TV la paathu தெரிஞ்சிக்கலாம், isn't it? See here how beautiful this subject is. நீ இந்த டிவில பாக்குற எல்லா விஷயங்களும், நம்ம அடுத்தபடியா நேச்சுரல் டிசாஸ்டர் பார்க்க போறோம், all these things and about the climate, about the soil, about agriculture, everything, about the dam, all these things are coming under geography. So geography வந்து ஒரு வாழ்க்கைக்கு எவ்வளவு முக்கியம் அப்படின்றத நீங்க இதை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நீங்க படிக்கிறது தான் இப்ப நீங்க டிவியில பாக்குறீங்க, டிவியில பாக்குற எல்லா நியூஸுமே வந்து ஜியோகிராஃபி ரிலேட்டட் தான் இல்லையா?
Yes, and this is a very important one mark question. Chinnakallar near Valpara is the third wettest place in India and the wettest place in Tamil Nadu. Tamil Nadu le iramana edam adhaavadhu iramana edamna nadu adhiga mala poliyum edam vandu Chinnakallar near Valpara. And India alavula indha place vandu moonaavadhu edatha pidichirukku. First place vandu India alavula namma padichirukom erkanave Mausindram Chirapunji and adutathu மூணாவது பிளேஸ் இந்த சின்ன கலர் வால்பாறை அதை ஞாபகம் வச்சுக்கோங்க ஓகே Yes. Now, soil of Tamil Nadu, already we know, we have studied six type of soil when we are discussing about India. And similarly, we have five basic soils of Tamil Nadu. இதுதான் அஞ்சு விதமான soil தான் தமிழ்நாட்டில் அதிக அளவில் இருக்கு. மற்றதும் இருக்கு, ஆனால் இது ரொம்ப ரொம்ப பேசிக். அலுவியல் சாயில், பிளாக் சாயில், ரெட் சாயில், லேட்ரிட் சாயில் அண்ட் சலைன் சாயில். ஆல்ரெடி யூ நோ வாட் சாயில் இஸ் மென்ட் ஃபார் விச் கிராப் கேன் பி க்ரோன் இன் தட் பர்டிகுலர் சாயில் யூ நோ. இப்போ என்ன பார்க்க போகிறோம், எந்த ரீஜனில் அந்த சாயில் இருக்குது, அந்த ரீஜனில் எந்த சாயிலில் என்ன வளர்க்குறாங்க, நம்ம தமிழ்நாட்டில் என்னென்ன கிராப்ஸ் வளர்க்குறாங்க, அதுதான் நம்ம இப்போ ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். இஸ் கிளியர்? அலுவியல் சாயில்ஸ் ஃபார்ம்ட் பை த ரெப்போஸ் sealed by the river. Already you know that it is found in the river valley region, coastal plains of Tamil Nadu. Generally these types of found in the districts of Tanjavur, Tiruvarur, Nagapattinam, Virupuram, Kadalur, Tirunelveli and Kanyakumari. It is also found in small extents along the river valley in the few interior districts. So black soil it is formed by the weathering of igneous rock and it is known as a rigor soil. So inga kuduthirukanga rigor soil, very very important. Okay, it is also known as rigor soil. Black soil is also known as rigor soil. Nabo vechukonga. As the cotton grows well in soil, it is also called as a black cotton soil. Adhigama cotton black soil la valaradunala nama enna solrana black cotton soil appdin solirrom. Black soils are found extensively in the districts of Coimbatore, Madurai, Virudhunagar, Tirunelveli and Thoothukudi. Red soil covers over a 2/3 of the total area of Tamil Nadu. They are found particularly in the central districts of states. It is dominant found in Sivagangai and the pere ungalku oru Sivagangai and the sivappu appdi niyam vechukonga adu pere ungalku adula adhigama and the area full ave red soil da and Ramanathapuram districts. So these are the two important districts where you can see red soil in a large manner. Laterite soil, this soil is formed by the process of intense leaching. Laterite soil are found in the part of Kanchipuram, Tiruvallur, Tanjavur district and some places over the mountainous region in the Nilgiris. Saline soil in Tamil Nadu is confined to Coromandel coast. So ungalku vandu saline soil vandu uppu soil adu inge irukku appdina கரையோர பகுதிகளில் இருக்கும். வேதாரண்யம் இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். வேதாரண்யம் ஹேஸ் அ பாக்கெட் ஆஃப் சலைன் சாயில் அண்ட் ஹவ் ஆர் த சுனாமி வேஸ் இன் டிசம்பர் 26, 2004 பிராட் அ லாட் ஆஃப் சாண்ட் அண்ட் டெபாசிட்டட் ஆல் அலாங் தி ஈஸ்ட் கோஸ்ட் ஆஃப் தமிழ்நாடு. த சுனாமி மேட் த கோஸ்டல் ஏரியாஸ் அன்சூட்டபிள் ஃபார் கல்டிவேஷன் டு பி த கன்சிடரபிள் எக்ஸ்டென்ட். உங்களுக்கு தெரியும் சுனாமி வந்து அந்த பேரலை ஆழி பேரலை வந்து ஃபுல்லாகவே வந்து அந்த மண்ணோட சேர்த்து வந்து அந்த மண்ணை டெபாசிட் பண்ணிட்டு போயிருக்கு. அதனால அங்க இருக்கிற ரீஜன்ல இருக்க அந்த கோஸ்டல் ரீஜன்ல இருக்க சாயில் எல்லாமே வந்து உப்புத்தன்மை அதிகமாக இருந்ததுனால அது வந்து சலைனா மாறிடுச்சு, சலைன் சாயில். அது வந்து அதுல நம்ம வந்து இரிகேஷன் கூட பண்ண முடியாது, ஏன்னா அந்த சாயில வந்து நிறைய உப்புத்தன்மை இருக்கு. நெக்ஸ்ட் சாயில் எரோஷன். சாயில் எரோஷன் வி நோ தட் வாட் இஸ் சாயில் எரோஷன், ரிமூவல் ஆஃப் த நியூட்ரியன்ட் ஆர் த டாப் சாயில் is called as a soil erosion. Soil is non-renewable resources and it is a very difficult to replace the soil once it is getting degraded. Deforestation, overgrazing, urbanization, heavy rain are the responsible soil erosion in Tamil Nadu. So mukhyamana kaaranangal edhu idhu Tamil Nadu la soil erosion ku idhu indha mukhyamana dhaan. Overgrazing, adhigama maadu aadu mechal, urbanization seekrama city a maarudhu and heavy rain, adhigamana flood, செக் டேமே இல்லாமல் ஃப்ளட்டு ஓடுறதுனால தண்ணியும் அதில் மேலே இருக்க டாப் சாயிலும் ரிமூவ் ஆகிடும். ஸோ தீஸ் ஆர் த இம்பார்ட்டன்ட் ரெஸ்பான்சிபிள் ஃபேக்டர்ஸ் ஃபார் சாயில் எரோஷன்ஸ் இன் தமிழ்நாடு. சாயில் எரோஷன் ரெடியூஸ் த ஃபர்டிலிட்டி ஆஃப் சாயில் விச் இஸ் இன் டர்ன்ஸ் ரெடியூஸ் அக்ரிகல்ச்சர் ப்ரொடக்டிவிட்டி. ஸோ இட் இஸ் நெசசரி டு டேக் இன்டென்ஸ் கேர் டு கன்சர்வ் த சாயில் ரிசோர்ஸ். நவ் லெட் அஸ் சீ த நேச்சுரல் வெஜிடேஷன், இயற்கையான வளங்கள் அதாவது காடுகள் என்னன்னு பார்த்துடலாம். நேச்சுரல் வெஜிடேஷன் ரெஃபர்ஸ் டு த ஃபாரஸ்ட் கவர். ஃபாரஸ்ட் கவரை தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா நேச்சுரல் வெஜிடேஷன். ஆல்ரெடி வி ஹவ் சீன் த சேம் டாபிக்ஸ் ரிலேட்டட் டு இந்தியா. ஸோ யூ ஹாவ் அ கிளியர் ஐடியா அபவுட் வாட் இஸ் நேச்சுரல் வெஜிடேஷன். லேண்ட் ஃபார்ம்ஸ், நேச்சர் ஆஃப் சாயில், டெம்பரேச்சர், ரெயின்ஃபால் ஆர் த மேஜர் ஃபேக்டர்ஸ் தட் கண்ட்ரோல் த டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் நேச்சுரல் வெஜிடேஷன். ஆஸ் பர் நேஷனல் ஃபாரஸ்ட் பாலிசி 1988, அ மினிமம் ஆஃப் 1/3 ஆஃப் த டோட்டல் ஜியாகிரபிக்கல் ஏரியா மஸ்ட் பி அண்டர் ஃபாரஸ்ட் கவர். த டோட்டல் ஃபாரஸ்ட் கவர் ஆஃப் தமிழ்நாடு இஸ் ஃபார் லோவர் தேன் திஸ். அக்கார்டிங் டு த தமிழ்நாடு ஸ்டேட் ஆஃப் ஃபாரஸ்ட் ரிப்போர்ட் 2017 அசஸ்மெண்ட், த ஏரியா
under forest in the state is 26,281 square kilometer, which constitute 20.21% of total area. அதாவது நமக்கு என்ன ஏரியா இருந்தாலும் ஒரு ஏரியா எடுத்துட்டோம்னா அதுல கண்டிப்பா 30% வந்து என்ன இருக்கணும், ஃபாரஸ்ட் இருக்கணும். ஆனா தமிழ்நாட்டுல எவ்வளவு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து 20.21% தான் ஃபாரஸ்ட் கவர் இருக்கு. ஆக்சுவலாக 30% இருக்கணும், நம்ம வந்து ரொம்ப ரொம்ப 33% இருக்கணும், ரொம்ப ரொம்ப 13% கம்மியாக இருக்கு நமக்கு ஃபாரஸ்ட் கவர். அண்ட் தமிழ்நாடு கான்ஸ்டியூட் 2.99% ஆஃப் இந்தியாஸ் ஃபாரஸ்ட் கவர். ஸோ மொத்த இந்தியா ஃபாரஸ்ட் கவர்ல தமிழ்நாடுக்கு மட்டும் எவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ணுதுன்னா 2.99, ஆல்மோஸ்ட் 3% தமிழ்நாடு ஃபாரஸ்ட். Okay, the forest type of states varies from wet green to scrub forest. Now we will see different types of forest that is broadly seen in Tamil Nadu. The forest in the states are broadly divided into five types of as follows. Tropical evergreen forest. You already know this terms. அதனால சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை இல்லையா? ட்ராபிக்கல் ட்ராபிக்கல் ரீஜன்ல நம்ம இருக்கோம். எவர் கிரீன்னா அந்த மரம் வந்து என்னைக்குமே காஞ்சி போகாம இலை உதறாம எந்நேரமும் பச்சை பசேல்னு இருக்கிறதான் எவர் கிரீன் ஃபாரஸ்ட். ஸோ திஸ் டைப் ஆஃப் ஃபாரஸ்ட் ஃபவுண்ட் இந்த ரீஜன் தட் ரிசீவ் ஹெவி ரெயின்ஃபால் அண்ட் டென்ஸ் மல்டி லேயர்ட் ஃபாரஸ்ட். இட் இஸ் ஃபவுண்ட் இந்த அப்பர் ஸ்லோப்ஸ் ஆஃப் வெஸ்டர்ன் காட்ஸ் ஆஃப் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, நீலகிரி அண்ட் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ஸ். The major trees, tree species of this forest are cinnamon. So, cinnamon, Malabar, ironwood, or 4-5 type of trees மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க போதும். Okay, jack, jamun, okay. And semi-evergreen type of forest in the state found over the region of subtropical climate over the eastern Ghats. The prominent regions are Selvarayan, Kollimalai, Pachamalai and spices. Species of Indian mahogany, monkey teak, uli, cassia, jack and mango trees are common in this region. And montane temperate forest. Montane, அப்படினா என்னது உங்களுக்கே தெரியும், மலைகள். It is found in the sheltered valley of Annamalai. ஆனைமலை, நீலகிரிஸ், பழனி ஹில்ஸ் ஓவர் 1000 meters ஆல்டிடியூட் அண்ட் தே ஆர் நோன் அஸ் ஷோலாஸ். ஷோலாஸ்னா வனம், வனம் ஃபாரஸ்ட் அப்படின்ற லோக்கல் நேம் தமிழ் அது ஆக்சுவலா. ஓகே, எஸ். The trees in this forest are evergreen and usually short. Nilgiri, Champa, White, Wits, Litsi and rose apple are the common trees found in this forest. Tropical deciduous forest. This type of forest lies in the margin of semi-evergreen and evergreen forest. The trees in this forest shed their leaves during dry season. Already we know deciduous அப்படின்னா dry season, summer season கண்டிப்பா அந்த இலை எல்லாம் கீழே விழுந்துடும். The tree reaches up to the height of 30 meters. Some trees of this forest are silk cotton, kapo, kadamba, dog teak, women's tongue, axelwood and cedars. Bamboo are also common in this type of forest and some trees of this forest are economically important. Mangrove forest. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். தமிழ்நாடு எடுத்துட்டோம்னா மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது ஒரு 2 mark இருக்கு. மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட். திஸ் டைப் ஆஃப் ஃபாரஸ்ட் இஸ் ஃபவுண்ட் இன் த கோஸ்டல் ஏரியா, ரிவர் டெல்டா, டெயில்ஸ் ஆஃப் ஐலேண்ட் அண்ட் ஓவர் சீ ஃபேசஸ் வேர் அக்ரீஷன் இஸ் இன் ப்ராக்ரெஸ். The vegetation is typically evergreen, moderate in height and have leathery leaves. So, mangrove trees. உங்களுக்கு தெரியும் எந்த இடத்துல வளரும்னா, ஆல்ரெடி we have discussed about Tamil Nadu. Sundarbans அப்படி நம்ம எடுத்து ஃபுல்லாகவே மேங்க்ரோவ் அந்த டெல்டா ரீஜன் ஃபுல்லாகவே உங்களுக்கு மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் தான். இஸ் நெட். ஸோ வெஜிடேஷன் நம்ம தமிழ்நாட்டிலையும் அந்த மாதிரி மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் இருக்குது. த வெஜிடேஷன் ஆஃப் திஸ் ஃபாரஸ்ட் அடாப்டட் டு சர்வைவ் இன் டைடல் மட் அண்ட் சால்ட் வாட்டர். ஸோ இந்த மரங்கள்லாம் வந்து இந்த உப்பு தண்ணி அந்த கடலும் கடலும் நதியும் சேர்ற இடத்துல இருக்கக்கூடிய இந்த பேக் வாட்டரில் இருக்கக்கூடிய அந்த ரீஜனில் தான் இந்த மாதிரி ஃபாரஸ்ட் இருக்குது. ஸோ இந்த தண்ணியில் நிறைய உப்பு இருக்கும். இந்த உப்பு தாக்கு பிடிக்கிற சக்தி இந்த மரத்துக்கு இருக்குது. அதனால் இந்த மரங்கள்லாம் அதிகமாக இங்கே இருக்கு. ஏசியாட்டிக் மேங்க்ரூவ், ஒயிட் மேங்க்ரூவ், வைல்ட் ஜாஸ்மின், இந்தியன் பிவாட் எக்ஸெட்ரா ஆர் சம் ஆஃப் த நோட்டபிள் ட்ரீஸ் ஆஃப் திஸ் ஃபாரஸ்ட். பிச்சாவரம் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். பிச்சாவரம், வேதாரண்யம், முத்துப்பேட், சத்திரம் அண்ட் தூத்துக்குடி ஆர் த பிளேசஸ் இன் தமிழ்நாடு வேர் வி கேன் ஏபிள் டு சீ த மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் இஸ் ஃபவுண்ட் டு பி கன்சிடரபிள் எக்ஸ்டென்ட். And now this is very important. In the box la irukkuradhu romba romba important. Pichavaram mangrove forest is located near Chidambaram. So in the district la irukana you can see Kadalur district, Chidambaram area la Pichavaram indra oru edathila. This is the second largest mangrove forest in the world, covering about 1100 hectares, 11 square kilometers of area. It is separated from the Bay of Bengal by the sandbar. It consists of a species like Avicennia and Rhizophora. So idu rendu marangaloda peru. Okay,
Yes, and it, this this question coming under 2 mark question. Now we have a role of mangroves in coastal zone management. In the mangrove irukkradnala enna namakku vande oru important ana oru vishayam irukku ana enna significance idnal namakku enna advantage abindrathu da in the entire box. And this also is coming under 2 mark question, so very very important. In the mangrove forest irukkradnala namakku enna labham abina, the mangrove helps in prevention of coastal erosion from waves and strong. So அதிகமா அந்த மண்ணை அரிச்சல் இருக்காது, அதை தாண்டி அந்த ஃபாரஸ்ட் தாண்டி உனக்கு வந்து அதிகமா வேவ்ஸ் தண்ணியோ இல்லை உள்ள லேண்ட்ல வராது. அதனால இட் ப்ரிவென்ஸ் அ கோஸ்டல் எரோஷன் அண்ட் இட் ஆல்சோ ப்ரொடெக்ட் கோரல் ரீஸ் அண்ட் சீ கிராஸ் மெடோஸ் ஃப்ரம் பீயிங் ஸ்மூதர்ட் இன் த செடிமெண்ட்ஸ். ஸோ இந்த மேங்க்ரூவ் இருக்கிறதுனால இந்த மாதிரி கோரல் ரீஸ் எல்லாம் அதிகமாக வளரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சீ கிராஸ் மெடோஸ், ஸோ இதெல்லாம் பிளான்ட் வெரைட்டிஸ் அந்த பிளான்ட்ஸும் இந்த கோரல் ரீஸ்னா அனிமல் ஸ்பீஷிஸ் இதெல்லாமே பாதுகாப்பாக இந்த மேங்க்ரூவ்ஸ் இருக்கிறதுனால அதிகமாக இருக்கும். ஓகே, ஸோ இதெல்லாம் பாதுகாப்பான சுச்சுவேஷன்ல வாழறதுக்கான முக்கியமான காரணம் இந்த இந்த மாதிரி ட்ரீஸ் தான், மேங்க்ரூவ் ட்ரீஸ். ஓகே, ஸோ திஸ் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ரோல் ஆஃப் மேங்க்ரூவ்ஸ் இன் கோஸ்டல் ஜோன் மேனேஜ்மெண்ட், ரொம்ப இம்பார்ட்டன்ட் 2 mark க்வெஸ்சன். டிராபிக்கல் தான் ஃபாரஸ்ட், முள்ளு செடிகள் காடுகள் அதுவும் இருக்கும், ஏன்னா நம்ம இன்டீரியர் டிஸ்ட்ரிக்ட்ல கம்மி மழை பெய்யறதுனால அந்த டிஸ்ட்ரிக்ட்ஸ்ல எல்லாமே இந்த மாதிரி டிராபிக்கல் தான் ஃபாரஸ்ட் இருக்கும். தான் ஃபாரஸ்ட் இன் தமிழ்நாடு இஸ் ஃபவுண்ட் வேர் தேர் இஸ் அ லிட்டில் ரெயின்ஃபால் அண்ட் தீஸ் ஃபாரஸ்ட் ஆர் ஃபவுண்ட் ஃப்ரம் த பிளேன்ஸ் அப் டு 400 meters ஆல்டிடியூட். த காமன் ட்ரீஸ் ஆஃப் திஸ் ஃபாரஸ்ட் ஆர் ரஸ்டி, அகேஷியா, வீல், நீம் அண்ட் பாம். ஷப்ஸ் ஆர் ஆல்சோ காமன் வெஜிடேஷன் இன் திஸ் டைப் ஆஃப் ஃபாரஸ்ட் அண்ட் திஸ் டைப் ஆஃப் ஃபாரஸ்ட் ஃபவுண்ட் இன் டிஸ்ட்ரிக் ஆஃப் தருமபுரி, ராமநாதபுரம், விருதுநகர் அண்ட் சம் பார்ட்ஸ் ஆஃப் இன்டீரியர் டிஸ்ட்ரிக்ட்ஸ். ஸோ தீஸ் ஆர் த ப்ராமினன்ட் ஃபாரஸ்ட் கவர். நம்மளுடைய தமிழ்நாட்டில் அதிக ஃபாரஸ்ட் கவர் எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு அப்படின்னா தருமபுரி. I'm highlighting it, Dharmapuri, and next followed by Coimbatore, Erode, Velur, Nilgiri, Dindukal. So adhigamana forest cover enga irukna Dharmapuri district la dhaan irukku. Okay, and this will be the 1 mark question. Now we have very less portion regarding the wildlife of Tamil Nadu. Tamil Nadu eduthitinga na idu nyambu vechukonga, nammaloada Tamil Nadu oda stage animal vandu Nilgiri thar. இந்த ஞாபகம் வச்சுக்கோங்க, திஸ் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட், அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கணும், ஏன்னா நம்ம ஸ்டேட்டை பத்தி நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி ட்ரீ, தமிழ்நாடோட ட்ரீ எது தெரியுமானா பாம் ட்ரீ, அதாவது பனைமரம். பனைமரம் தான் தமிழ்நாடோட ஸ்டேட் ட்ரீ. அதே மாதிரி நீலகிரி தார் தமிழ்நாடோடைய ஸ்டேட் அனிமல் அண்ட் எமரால் டவ் மரகத புறா, அதுதான் வந்து தமிழ்நாடோட ஸ்டேட் பேர்ட். Okay, so all these three things you remember. Animals and birds live in forest constitute the wildlife. Tamil Nadu is a variety of wild animal, birds, reptiles, hills are ideal refuge for elephants, bison, tigers, deer and monkeys. Several wildlife sanctuaries and national parks have been set up to protect the animal life in the state. So nammaloada state la 3 biosphere reserve irukum, neenga eduthu paathinaale ungalku theriyum. ஒரு ஸ்டேட்ல இத்தனை பயோஸ்பியர் ரிசர்வ், அதிகமான பயோஸ்பியர் ரிசர்வ் நம்ம ஊர்ல இருக்கு. 3 பயோஸ்பியர் ரிசர்வ் இருக்கு, நோட்டபிள் பயோஸ்பியர் ரிசர்வ். ஒன்னு நீலகிரி பயோஸ்பியர் ரிசர்வ், கல்ஃப் ஆஃப் மன்னார் பயோஸ்பியர் ரிசர்வ், இதுதான் வந்து மெரைன் பயோஸ்பியர். நான் உங்களுக்கு ஏற்கனவே அந்த லாஸ்ட் டைம்ல ஒரு யூனிட் டெஸ்ட்ல கொடுத்துருந்தேன், இது கல்ஃப் ஆஃப் மன்னார் வந்து நீங்க வந்து சர்க்கிள் பண்ண, ஏன்னா இது மட்டும் தான் மெரைன். மெரைன் என்னது, கடல்வாழ் உயிரினங்களுடைய பாதுகாப்பு அமைப்பு. ஓகே, அகஸ்திய மலை பயோஸ்பியர் ரிசர்வ். ஸோ இதெல்லாம் வந்து காடு, நீலகிரி, அகஸ்தியர் மலை, இதெல்லாம் வந்து காடு. ஓகே, ஃபாரஸ்ட் ஏரியா. கல்ஃப் ஆஃப் மன்னார் மட்டும்தான் மெரைன் பயோஸ்பியர் ரிசர்வ், ரைட்? எஸ். So Tamil Nadu is a state with a varied climate, landform and resources. This makes our state distinct one among the Indian state. So India la adhigamana unique ana oru state edhuna Tamil Nadu da, ena ivula valagana oru arpudamana landform irukku, palavidamana resource irukku, animals, plants, varieties ellame irukku, climate romba arpudama irukku. Adanal India la Tamil Nadu vandu oru unique state. In Tamil Nadu, if available resources are utilized rationally, namda Tamil Nadu la நம்ம இருக்கிற வளங்களை ரொம்ப ரேஷனலா, அதாவது பொறுப்பா, தேவையான அளவுக்கு மட்டும் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம்னா கண்டிப்பா நம்ம கண்ட்ரியில நம்ம தான் டாப் வருவோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இட் மே கண்டினியூ டு பி த டாப் இன் த கண்ட்ரி. ஸோ இட் இஸ் அ டியூட்டி ஆஃப் எவ்ரி இண்டிவிஜுவல் டு ஸ்ட்ரைவ் டுவர்ட்ஸ் அச்சீவிங் திஸ் கோல். ஓகேவா, நம்மளோட வளங்களை இருக்கிற வளங்கள்னா எல்லாமே
தண்ணி காத்து எல்லாமே ஆல்ரெடி வி ஹவ் ஸ்டடி வாட் இஸ் ரிசோர்சஸ். ஸோ இந்த வளங்கள்ல ரேஷ்னல், ரேஷ்னல் அப்படின்னா ரேஷ்னலினா நமக்கு தேவையான அளவான பொறுப்பான எவ்வளோ தேவையோ அவளுக்கு மட்டும் யூஸ் பண்ணிட்டு மற்றத்தை சேமிச்சு வச்சோன்னா நம்மளோட ஸ்டேட் அடிச்சுக்க யாராலையும் முடியாது. ஸோ இந்த உணர்வு உங்களுக்கும் வரணும், எல்லாருக்கும் வரணும், ஓகேவா? ஸோ வித் திஸ் ஐ எம் கம்ப்ளீட்டிங் திஸ் பார்ட் ஆஃப் வீடியோ. ஐ வில் பி டூயிங் அனதர் வீடியோ ஸோ தட் ஐ வில் கம்ப்ரைஸ் த லாஸ்ட் செக்மெண்ட் ஆஃப் நேச்சுரல் disaster as well as the book evaluation. Thank you and have a nice day. Bye bye.